இந்த ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷினுக்கெல்லாம் வந்து எலி தொந்தரவு அதிகமாக இருக்குது எங்கள் வீட்டில். 40,000 ரூபா வாஷிங் மிஷின் 4 நாளில் வேஸ்ட் ஆகி போச்சு. அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? கண்டிப்பாங்க உங்களுக்கான சொல்யூஷன் நம்ம மாருதி வண்டியில் அவைலபிலிட்டி இருக்குங்க. நம்ம மாருதி வண்டியில் 80 வகையான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான ப்ராடக்ட்னு பார்த்தா அது அலுமினியம் மெஷ் தான். இந்த அலுமினியம் மெஷில் வந்து சைஸ் பார்த்தா 2x2 சைஸஸ் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து கீழே கூடிய வாஷிங் மிஷினில் ஃப்ரிட்ஜிலலாம் ஈஸியாக இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். இந்த அலுமினியம் மெஷ் தான் நீங்கள் சர்வீஸ் சென்டருக்கு கால் பண்ணி புக் பண்ணால் அப்படின்னா 600 700 சார்ஜ் பண்ணக்கூடிய அலுமினியம் மெஷ்ஷு நம்ம மாருதி வெயிட்டிங்கில் மார்ச் எண்டாக வெறும் 200 ரூபாய்க்கு இந்த மாருதி வெயிட்டிங்கில் இந்த ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ராடக்ட் வந்து 2x2 தமிழ்நாடு முழுக்க சர்வீஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த ப்ராடக்ட் வாங்கி நீங்களே ஈஸியாக ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் கீழே ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எலி தொந்தரவுலேருந்து உங்கள் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் காப்பாற்ற முடியும். இந்த ப்ராடக்ட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உடனே நம்ம சேல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தரமான கம்பி வேலி வாங்க நம்ம மாருதி வயர் நெட்டிங்க்கு வாங்க.